வெல்கம் டு எம்மி கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க, உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர் பவுடர், மைதா இவ்வளோத்தையும் நம்ம சிக்கன் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனோட சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சமாக தயிரும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடாயில் எண்ணெய் காஞ்சதும் நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், ஓரளவு ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இனி கிரேவி செய்ய போகலாமா? நான் 3 டைப்ஸ் ஆஃப் சாஸஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். சில்லி சாஸ், சோயா சாஸ் அண்ட் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், கேரட், கேபேஜ் எடுத்துக்கோங்க. கேரட்டும் வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேபேஜை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியும் கேப்சிகமும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஆக்சுவலாக இது நான் சிக்கன் ஃப்ரை பண்ணோம்ல, அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இது ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இனி மற்ற வெஜிடபிள்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த பேன் ரொம்ப சின்னதாக இருக்கிறனால நான் பெருசுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அப்படியே போட்டோம்னா சம்டைம்ஸ் ஒட்டி பிடிச்சிரும். அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறமா இதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இனி சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ½ கப் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரைட் ரைஸ் கூட சிக்கன் மஞ்சூரியன் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு என்னோட போன வீடியோவில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த பேன் ரொம்ப சின்ன இருக்கனால சின்னவா. இப்போ இது ஓரளவு மம்மி ரொம்ப டீப் ஃப்ரை அச்சோ. எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை அதில் போட்டு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணி Thank you for watching. On the screen the video பிடிச்சிருந்தா like